உங்களுக்கு கோல்டு, காஃபு இதெல்லாம் இருக்குதா? இனிமேல் டாக்டர் கிட்ட போக வேணாம். வீட்லேயே இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சீக்கிரமாக சரியாயிடும். அதுக்கு ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு கூடவே மிளகு, சீரகம், பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வெங்காயம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நான் என்ன பண்ணுறேன்னா, புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா 4 ஸ்பூன் மிளகாத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே வடகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறத நான் போட்டுக்கிறேன். இதுக்கு கூடவே நான் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா புளி தண்ணி நம்ம வச்சுருக்கோம்ல அதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே எடுத்து இந்த வெங்காயம், தக்காளியோடு சேர்த்து நம்ம ஊற்றிக்கணும். நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிங்கன்னா மருந்து குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.